Hare Krishna. Audio and video okay, Kamalaji? Yes, Mataji. Hare Krishna. Vanakkam devotees. Iskconmangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை இன்னைக்கு டே 8க்கு சாப்டர் 8 படிக்க போகிறோம். அதுக்கு எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான காலை வணக்கங்கள். ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இது இஸ்கான் மங்களூரு கோயிலில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டேட். ப்ரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரசாதினே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतादिने कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोप कुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम ज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் பேர் அக்ஷர பிரம்ம யோகம். ஓகே, கிருஷ்ணரை அடைதல், அதை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு சாப்டர் 8 வந்தாச்சு. பக்தி யோகம் செகண்ட் சாப்டர் வந்துருக்கோம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கர்மயோகம் 6 சாப்டர் படித்தாச்சு. இப்போ பக்தி யோகம் இம்பார்ட்டண்ட் யோகம். டு ரீச் காட் ஹெட்டை ரீச் பண்ணணும்னா இந்த பக்தி யோகம் தான் ஃபைனல் ஸ்டேஜ். அது நேற்றுக்கு படித்த சாப்டர் 7 பற்றி ஒரு முன்னோட்டம் ரீகேப் கொடுக்குறேன். பௌதீக மற்றும் ஆன்மீகத்தை சார்ந்த அனைத்தையும் தாங்கி நிற்கும் விசையும் உன்னத காரணமும் பரம சத்தியமும் பகவான் கிருஷ்ணரே. புண்ணிய ஆத்மாக்கள் பக்தியுடன் அவரிடம் சரணடைகிறார்கள். புண்ணியமற்ற ஆத்மாக்களோ தங்களது மனதை இதர வழிபாட்டு முறைகளில் திசை திருப்புகிறார்கள் அப்படின்னு நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா? அதனோட கண்டினியூவேஷன் இன்னும் அதுதான் நேற்றுக்கு நம்ம 7th சாப்டர் பற்றி இம்பார்ட்டண்ட்டாக படிக்கணும். இன்னைக்கு சாப்டர் 8 படிக்க போகிறோம். அதை பற்றி ஒரு முன்னோட்டம் கொடுக்குறேன். பகவான் கிருஷ்ணரை பக்தியுடன் வாழ்நாள் முழுவதும் எண்ணி, குறிப்பாக மரண நேரத்தில் எண்ணி ஒருவன் பௌதிக உலகிற்கு அப்பால் உள்ள அவரது திவ்யமான இறப்பத்தை அடைகிறான். பொதுவாக பக்தி யோகிகள் 5 விதத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். என்னென்ன யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கு 5 பக்தர்கள் இருக்கா. ஒன்று சாந்த பக்தர். சாந்த பக்தர்னா பக்தி தொண்டிற்கு சாந்தமாக ஈடுபட்டுள்ளவர்கள். தாசிய பக்தர் பக்தி தொண்டில் சேவகனாக ஈடுபட்டுள்ளவர்கள். சக்கிய பக்தர் நண்பனாக ஈடுபட்டுள்ளவர்கள். 4வது வாத்சல்ய பக்தர் பெற்றோராக ஈடுபட்டுள்ளவர்கள். மாதுரிய பக்தர் பரமபுருஷரின் காதலராக ஈடுபட்டுள்ளவர்கள். இந்த 5 வழியில ஏதேனும் ஒன்றின் மூலம் முழு முதற் கடவுளின் திவ்யமான அன்பு தொண்டில் இடையராது எப்போதும் ஈடுபட்டுள்ள தூய பக்தன் பரமபுருஷனே மறக்க முடியாது என்பதால் அவரை அடைவது அவனுக்கு மிகவும் எளிதாகிறது. மகாமந்திரம் ஹரே கிருஷ்ணா அது உணவு முறை, இதெல்லாம் மிகச்சிறந்த உணர்வு முறை மிகச்சிறந்த பிரசாதமாகும். சரியா? இதெல்லாம் இன்னைக்கு படிக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் அதை பற்றி இன்னும் கொஞ்சம் போல சொல்லும். அதாவது இன்னைக்கு படிக்க போகிறதுல இந்த சாப்டர் ஒரே ஒரு லைனில் சொல்லணும்னா, நெவர் கிவ் அப் ஆன் யுவர் செல்ஃப். நம்ம கிட்ட இருக்கிற நம்பிக்கையை நம்ம என்றைக்குமே விடக்கூடாது. நம்பிக்கை வச்சாக்க கடவுள்கிட்ட போய் என்ன பண்ண முடியலையே அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கடவுள் நம்ம கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாக்க அப்புறமா நமக்கு அதை பற்றினோட அருமை தெரியாது இல்லையா? அவருக்கு தெரியும் நமக்கு எப்போ என்னென்ன நேரத்தில் என்னென்ன நமக்கெல்லாம் நம்ம நல்லது செய்யணும், என்னென்ன கெடுதல் பண்ணி கொடுக்கணும். வேணுன்றே கெடுதல் பண்ணி கொடுக்கணும். நமக்கு கஷ்டத்தை கொடுப்பார். எதுக்காக கொடுக்குறாரு? நம்ம அந்த கஷ்டத்துலேருந்து நமக்கு மீண்டு வர்றதுக்கு தைரியம் இருக்கா, இது இருக்கா, நம்ம புத்தியை யூஸ் பண்ணிக்கிறோமா அப்படிங்கிறது நம்ம டெஸ்டிங்காக தான் அவர் கொடுக்குறாரு. நமக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு அவருக்கு எண்ணம் கிடையாது. சரியா? அதனால நெவர் கிவ் அப் ஆன் யுவர் செல்ஃப். நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கையை நம்மளால முடியும், ஐ கேன் டூ இட், ஐ கேன் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கணும் நம்ம மனசுக்குள்ள எப்போதுமே. சுய கடவுள் மற்றும் செயலின் தன்மை பற்றி அவரிடம் சொல்லும்படி அர்ஜுனன் கிருஷ்ணரையும் வற்புறுத்துகிறான். வழிபாட்டையும் மரணத்தின் போது கடவுளுடன் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் விளக்குமாறு கிருஷ்ணரிடம் கேட்கிறார்.
உண்மையான சுதந்திரம் மரணமில்லாதவர்களுடன் ஒன்றிணைதல் அல்லது கடவுள் என்று கிருஷ்ணர் விளக்குகிறார். செயலை சுயத்தின் படைப்பு சக்தியாக அவர் வரையறுக்கிறார். அது முழு உலகத்தையும் உண்டாக்குகிறது. மனிதர்கள் இறக்கும் தருணத்தில் அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்கள் எங்க நுழைவார்கள்? கிருஷ்ணர்கிட்ட நுழைவார்கள். ஆகையால் ஒருவர் இறக்கும் நேரத்தை ஒருபோதும் அறியாததால் எல்லா நேரங்களிலும் தியானம் செய்வது அவசியம். இந்த வழியில் கிருஷ்ணரின் கடைசி மூச்சு எடுக்கப்படும் போது நினைக்கும் ஒருவர் கடவுளோடு இருப்பார். இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் வழிகாட்டியை பற்றி தியானியுங்கள் என்று சொல்லுகிறார். கிருஷ்ணரை தொடர்ந்து தியானிப்பவர்களுக்கு மதிப்பெருப்பே கிடையாது. அதனால நம்ம வந்து எப்போ நமக்கு சாகரத்துக்கு டைம் அந்த காலைங்கிறது நமக்கு எப்போ நமக்கு தெரியாது. அதனால இப்போ எப்போதுமே நம்மளால அவரை வந்து நம்ம வேண்டிட்டு நம்ம இது நடக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாக்க நமக்கு கடைசி காலத்தில் லாஸ்ட் மினிட்ல நம்மளால ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னாக்க அவர் நமக்கு முன்னாடி நம்ம பண்ணினதனுடைய பலன்கள் அவருக்கு தெரியும். அதை வந்து வச்சு அவர்கிட்ட கூட்டிட்டு போயிடுவார். ஸோ அதனால லாஸ்ட் மினிட் வரைக்கும் நம்ம உட்காரக்கூடாது. எப்பெல்லாம் நமக்கெல்லாம் முடியுதோ அந்த சமயத்தில் ஈஸியஸ்ட் வே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்றது தான். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதை தயவு செய்து ஒரு நாளைக்கு ஒரு மாலையாவது சொல்லுங்க. ஒரு மாலைங்கிறது 108 தடவை ஜபமாலையை கையில் வச்சுன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப விசேஷம். அப்படி ஜபமாலை இல்லைன்னா கையிலேயே கவுண்டிங் பண்ணிக்கோங்க. எப்படியா இல்லைன்னா ஒரு நோட் புக்கில் புள்ளி குத்திக்கோ. இப்படியோ 108 தடவை ஒரு நாளைக்கு கண்டிப்பாக சொல்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுக்கு மேலே 4 டைம்ஸ் சொல்றதுல அது அவளுடைய விருப்பம். 4 டைம்ஸ் 8 டைம்ஸ் விருப்பம் இல்லை. அதெல்லாம் பண்ணினா தான் நமக்கு கிருஷ்ணர்கிட்ட நம்ம நெருங்கி நமக்கு ஃப்ரெண்டாக கிக்க முடியும். இது வந்து நேற்றுக்கு படித்த சாப்டருடைய ஒரு ரீகேப். யார் பக்தராக முடியும்? முதல் வந்து நம்பர் 1 வந்து கேள்வி. ரெண்டாவது வந்து கிருஷ்ணர் வந்து சக்திகள், கிருஷ்ணரை ஏற்கிறது நிராகரிக்கிறது, தேவர்கள் வழிபாடு, யார் பக்தராக முடியும், இதெல்லாம் பற்றி ஒவ்வொருத்தரை பற்றி டீட்டெயில்ஸ் படித்தோம் நேற்றுக்கு. இன்னைக்கு படிக்க போகிறதுல அர்ஜுனன் எத்தனை கேள்வி கேட்குறான்? 8 கேள்விகள் கேட்குறான். அர்ஜுனன் 8 கேள்விகளுக்கும் 8 கேள்விகளுக்கு பதில் கிடைக்கிறது. இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவு கொள்ளணும். யோகா மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது எப்படி? தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. இதெல்லாம் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அர்ஜுனன் கேட்குற 8 கேள்விகளை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அர்ஜுனன் கேட்குற 8 கேள்வியை அது இந்த சாப்டருடைய சாராம்சமே அதில் தான் அடங்கியிருக்கு. அது என்ன கேள்வி கேட்குறதுன்னு பார்க்கலாம். அர்ஜுனன் கேட்குறான், பிரம்மம்னா என்ன கிருஷ்ணா அப்படின்னு கேட்குறான். அது அவர் என்ன சொல்றார்? ஜீவன் அழியாத வாழ்க்கை, அதுதான் பிரம்மம். ஆத்மான்னா என்ன? ஜீவன் அழியாத வாழ்க்கை. அத்தியாத்மா அப்படின்னா என்ன? உடலின் கட்டுப்பாட்டாளர், ஜீவனின் இயல்பு சுயம். கர்மா அப்படின்னா வேலை, முடிவு செய்யும். கர்மானா வேலை, முடிவு, செயல்பாடுகள், பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள் அப்படின்னு பேர். அதிபூதா அப்படின்னா பொருள் கையாளுதல், பொருள் இயற்கை. ஆதி தெய்வா உச்ச தேவன், இதில் அனைத்து தேவி தேவதாக்களும் அடங்கும். ஆதி தெய்வாங்கிறது ஆதி தெய்வா உச்ச தேவன். அதியஜ்ஞா தியாகத்தை அனுபவிப்பன் பரமாத்மா. அதியஜ்ஞானா பரமாத்மா. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு கேள்வி கேட்டால் அதியஜ்ஞானா என்ன மீனிங் அப்படின்னு கேட்டால், அதியஜ்ஞானா பரமாத்மா. கர்மா அப்படின்னா பொருள் உழலுக்கு வழிவகுக்கும் செயல். அதிபூதா அப்படின்னா பொருள் இயற்கை. பிரம்மம் அப்படின்னா ஜீவன் அழியாத வாழ்க்கை. ஸோ அது ஆதி யஜ்ஞா எங்கே வசிக்கிறார்? அனைவரின் இதயத்திலும் மதிக்கிறார். இதயத்தில் எல்லாருக்கூட இதயத்துலையும் என்ன மாதிரி ஒன்று இருக்கு? ஏற்கனவே நம்மளுடைய ஆத்மா இருக்கு, கூடவே பரமாத்மாவும் ஆதி யஜ்ஞாவும் இருக்கார். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவு கொள்வது? அதுக்கு இறக்கும் நேரத்தில் லாஸ்ட் மினிட்ல போய் அவரை கூப்பிடுறதை விட நம்ம முதல் வாழ்நாள் முழுதும் பயிற்சி பட்டு பயிற்சி பண்ணாலே அது நிலையான நினைவு. அதை லாஸ்ட் மினிட்ல நம்மளால வாயால் பேச முடியாது. சில பேர் போயிடும், அப்படியே மருந்து கொடுத்துட்டு அந்த ட்ரிப்ஸ் போட்டு எதுவாவது பண்ணிட்டு இருப்பா. நம்ம அன்கான்சியஸாக இருப்போம். அப்போ இருக்கச்சே நமக்கு ஞாபகப்படுத்தினா கூட போதும். ஏன்னா நம்ம என்ன நிறைய பண்ணியிருக்கோம். அவரை வாழ்நாள் முழுசும் நினச்சிட்டு இருக்கோம். அதனால நம்மளை பார்த்து பாருங்க. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே,
உத்தம புருஷரே, பிரம்மம் என்பது என்ன, அத்தியாத்மம் என்பது என்ன, மலநோக்கு செயல்கள் அவை, இதை இந்த ஜட தோற்றம் என்ன, தேவர்கள் யார், இவற்றை தயவு செய்து எனக்கு கூறுவீர்களாக அப்படிங்கிறான். அது முதல் ஸ்லோகம். இரண்டாவது ஸ்லோகம், மதுசூதனரே, யாகங்களின் இறைவனே, இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும். இது மதுசூதனா அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்படின்னா யாருக்காவது தெரியுமா ஏன் அவருக்கு பேர் மதுசூதனான்னு சொல்றான் அர்ஜுனன்? கிருஷ்ணரை பார்த்து மதுசூதனா அப்படின்னு சொல்ற அப்படின்னா மது என்கிற அரக்கனை அவர் கொன்றதுனால அவருக்கு மதுசூதனான்னு பேர் கொடுத்துட்டாங்க. அது அர்ஜுனன் சொல்றான். பிரம்மன் என்பது என்ன, ஆத்மா என்றால் என்ன, எல்லா வினாக்களுக்கும் பகவான் கிருஷ்ணர் வெளியளிக்கிறார். கர்மா யோகம் கலந்த பக்தி, பக்தி தொண்டு, தூய பக்தி தொண்டு ஆகியவற்றையும் பகவான் விளக்குகிறார். யாகங்களின் இறைவன் என்பது இந்திரன் விஷ்ணு என இருவருக்கும் பொருந்தும். யாருக்கெல்லாம் யாகங்களின் இறைவன் யாருன்னு கேட்டா இந்திரன் விஷ்ணு ரெண்டு பேருக்கும் பொருந்தும். பிரம்மா சிவன் உட்பட்ட முக்கிய தேவர்களின் தலைவர் விஷ்ணு, நிர்வாக பொறுப்பில் உள்ள தேவர்களின் தலைவர் இந்திரன். இந்திரன் விஷ்ணு ஆகிய இருவருமே யாகங்களின் மூலம் வழிபடப்படுகின்றனர். இதெல்லாம் நான் என்னோட ஓன் இதில் இதெல்லாம் நம்ம பகவத்கீதை ஆசிட்டிஸ் உண்மை உருவில் அந்த புஸ்தகத்தில் இருக்கிற இந்த ஸ்லோகத்துக்கு இருக்கிற பர்பட்லேருந்து எடுத்து பொருள் உரைன்னு ஒன்று கொடுத்துருப்பா இல்லையா, அதில் இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம். இந்திரன் விஷ்ணு ஆகிய இருவருமே யாகங்களின் மூலம் வழிபடப்படுகின்றனர். மதுசூதன் அப்படின்னா மது என்னும் அரக்கனை அழித்ததால் அதற்கு மதுசூதன் பேர் கொடுத்தான். பிரயாண காலே அப்படின்னா என்ன, வாழ்வில் நாம் செய்பவை அனைத்தும் மரணத்தின் போது பரிசோதிக்கப்படும். ஸோ 8.2க்கு இந்த புக்லேயே நம்ம கொஞ்சம் படிக்கணும்னு நினைச்சேன். உங்களுக்கு ஒரு நிமிஷம் இருக்கும். பிரயாண காலே அப்படிங்கிறது சொல்றது இல்லையா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இந்த 8.2ல வருது. அந்த பிரயாண காலேங்கிறது மிக முக்கியமானது. ஏனெனில் வாழ்வில் நாம் செய்பவை அனைத்தையும் மரணத்தின் போது பரிசோதிக்கப்படும். எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ளவர்களை பற்றி அறிந்து கொள்ள அர்ஜுனன் பேராவல் கொண்டான். இறுதி நேரத்தில் அவர்கள் நிலை எப்படி இருக்கும்? மரண நேரத்தில் உடலில் எல்லா இயக்கங்களும் தடைபடுவதோடு மனமும் தனது பக்குவ நிலையை இழந்து விடுகிறது. இவ்வாறு உடலின் சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டவன் முழு முதற் கடவுளை நினைவில் கொள்ள இயலாமல் போகும். பெரும் பக்தரான மன்னர் குலசேகரர் வேண்டுகிறார், எம்பெருமானே, தற்போது நான் ஆரோக்கியமாக உள்ளேன். நான் உடனடியாக இறப்பது சிறந்ததாகும். ஏனெனில் அன்னம் போன்ற எனது மனது உமது பாத தாமரைகளில் தண்டில் நுழைவது மகிழ்ச்சி அடையும். நீரில் வாழும் அன்னப்பறவை, இது இந்த ஒரு எக்ஸாம்பிளை கவனிச்சுக்கோங்க. நீரில் வாழற அன்னப்பறவை தாமரை மலரை போய் குத்தின்றே இருக்குமா. எதுக்கு குத்துறதுன்னா அதுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு. குத்துருவதில் இன்புறுகிறது. அதன் விளையாட்டான இந்த விருப்பம் தாமரையினுள் நுழைவதாகும். தாமரைக்குள்ள போய் பார்க்கணுங்கிறது தான் அதுக்கு ஆசை. அது குத்தி அந்த பூவை பிச்சு போடணும்னு எண்ணம் கிடையாது. அதுக்குள்ள அது என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். அது விளையாட்டான விருப்பம். அது மன்னர் குலசேகரன் கூறுகிறார், தற்போது எனது மனம் சஞ்சலமின்றி உள்ளது, மேலும் நான் ஆரோக்கியமாக உள்ளேன். தங்களது தாமரை திருவடிகளை எண்ணியபடி உடனடியாக மரணம் அடைந்தால் நான் தங்களுக்கு செய்த பக்தி தொண்டு பக்குவமடையும் என்பதை உறுதியாக நம்புகிறேன். ஆனால் இயற்கையான மரணத்திற்காக நான் காத்திருந்தால் பின்னர் என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது. ஏனெனில் அச்சமயத்தில் உடலின் இயக்கங்கள் தடைப்பட்டுவிடும், எனது தொண்டை அடைப்பட்டுவிடும். உமது திருநாமங்களை உச்சரிக்க இயலுமா என்று தெரியவில்லை. நான் உடனடியாக இறப்பதே சாலச்சிருந்தது. அத்தகைய நேரத்தில் எவ்வாறு ஒருவன் தனது மனதை கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் நிலைநிறுத்த முடியும் என்பதே அர்ஜுனனின் வினாவாகும். சரியா? அந்த தாமரை மலர் இந்த எப்படி அந்த காலைக்கு இதை ஞாபகம் வச்சுக்கணும். தாமரை மலர்ல எப்படி அன்னப்பறவை குத்தி அதை அதுக்குள்ள போட்டு அப்படிங்கிறது அது ஒரு இன்பம் இருந்ததோ, அது மாதிரி இப்போ நான் நன்னா இருக்கேன், நான் நன்னா இருக்கிற சமயத்துல உன்னோட இதில் எனக்கு மரணத்தை கொடுத்துறேன் அப்படின்னு கேட்கணும். ஆனால் அந்த காலையில என்ன ஆகுது, எனக்கு வாய் அடைச்சி போயிடும், என்னால் பேச முடியாது, நான் கோமா ஸ்டேஜில் போயிடுவேன், நினைவே இருக்காது. அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சுனாக்கா நான் எப்படி உன்னை நினைவு கொடுக்குறது? அதுக்கெல்லாம் தான் பதில் வருது சொல்கிறேன். நான் எல்லாத்தையும் நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அது எல்லாத்துக்கும் கணக்கில் வரும். இப்பெல்லாம் பண்ணுறதெல்லாம் நல்லபடியாக இருக்கச்சே பண்ணுறதெல்லாம் நமக்கு முடியாத போது அது கணக்கில் எடுத்துக்க வரும்.
புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவதும் அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அதன் சுபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறார். ஜீவாத்மாவின் ஜட உடலில் வளர்க்கும் செயல்கள் கர்மா பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகே, இது தேர்ட் ஸ்லோகம். பிரம்மன் நித்தியமாக இருப்பதும் அழிவற்றதும் ஆகும். இதன் தன்மை ஒருபோதும் மாறுவது இல்லை. ஆனால் பிரம்மனுக்கு மேல் பரபிரம்மன் உள்ளார். பிரம்மன் ஜீவாத்மாவை குறிக்கும், பரபிரம்மன் பரம புருஷ பகவானை குறிக்கும். உயிர் வாழி ஜட உணர்வில் இருக்கும் போது பல்வேறு உணர்வுகளை எடுத்தாக வேண்டும். இதுவே கர்மா. ஜட உணர்வில் உந்துதலால் படைக்கப்பட்டுள்ளவை. அதனால நம்ம ஜட உலகில் மெட்டீரியல் வேர்ல்டு ரொம்ப அட்டாச்சாக இருந்துட்டு அந்த மாதிரி லைஃப் வாழ்ந்துட்டு அப்படியே இருந்தோம்னாக்க நம்ம மறுபடியும் பிறக்கிறதுக்கு நமக்கு இது உண்டு. அந்த உந்துதலால நம்ம மறுபடியும் மறுஜென்மம் எடுத்து மனித பிறவியா வருவோம். அது வராமல் இருக்கணும்னா நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்குள்ள போடணும். ஓகே, இது இந்த ஸ்லோகமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 8.4 உடல் இயல்பு முடிவில்லாமல் மாறக்கூடியது என்று அறியப்படுகிறது. பிரபஞ்சம் என்பது உயர்ந்த இறைவனின் அந்த வடிவமாகும். மேலும் நான் நான்கிறது பகவான் இறைவன் சூப்பர் சோலாக குறிப்பிடப்படுகிறேன். ஒவ்வொரு இதயத்திலும் இருக்கிறேன். ஒவ்வொருவரோட இதயத்திலையும் ஆத்மாவும் இருக்கிறார், பரமாத்மாவும் இருக்கிறார். ஆத்மாவுக்கு இன்னொரு பேரு ஜீவாத்மா. ஜீவாத்மாவும் இருக்கிறார், பரமாத்மாவும் இருக்கிறார். ஓகே, 2 பேர் இருக்கார். இது ஆனால் இந்த உடம்பு இருக்கு இல்லையா, அந்த உடம்பு நம்ம சின்ன குழந்தையில இருந்த உடம்பா இருக்கு. இப்போ நமக்கு எல்லாம் மறிண்டு வரும். உடல் அழியக்கூடியது, அதனால அது மாற்றத்தே இருக்கு. ஆனால் அந்த சின்ன குழந்தையில என்ன ஆத்மா உங்கள் உடம்புல நீங்கள் வச்சுட்டு பிறந்த இடம் அதே ஆத்மா தான் இப்பவும் இருக்கு. நம்ம கடைசி வரைக்கும் அந்த காலை வரைக்கும் அதே ஆத்மா தான் இருக்கும். ஓகே, முதல்ல இதில் எக்ஸாம்பிள் பட்டர்ஃப்ளை போட்டு காமிச்சிருக்கேன். ஒரு முட்டை போடுறது பட்டர்ஃப்ளை. அந்த முட்டை போட்ட உடனே அந்த முட்டையிலேருந்து ஒரு பூச்சி மாதிரி இப்படி வருது இல்லையா, இது பேர் லார்வா. இந்த புழு வரும். இந்த லார்வாங்கிற புழுக்கும் பட்டர்ஃப்ளைக்கும் ஏதாவது சம்மந்தம் உண்டோ? லார்வாங்கிற புழு இப்படி நடந்து போய் 2 கத்திரி மாதிரி 2 இது வச்சுருக்கும் முன்னாடி ஆண்டனா. அதை வச்சுட்டு அந்த செடியில் இருக்கிறது எல்லாத்தையும் போய் கடிச்சு தின்னுண்டு அந்த மாதிரி அது லைஃப்பை பண்ணிட்டு இருக்கும். அது முடிஞ்ச உடனே இந்த லார்வா ஸ்டேஜ் முடிஞ்ச உடனே அது என்ன பண்ணும், தன்னுடைய வாயில் இருக்கிற எச்சலால் ஒரு கூடு கட்டி அதை கேஜ் இது பண்ணி கவர் பண்ணிடுறோம். இது தன் உடம்பை சுருட்டின்னு அதுக்குள்ளே போய் உட்காந்துரும். அதுக்குள்ளே உட்காந்துருந்தா அந்த டார்மென்சின்னு பேர். அந்த பீரியடில் ஒன்றுமே பண்ணாது. அப்படியே உள்ளுக்குள்ளே உடலில் இருக்கிற மாற்றங்கள்லாம் மாற்றிட்டு வரும். மாற்றிட்டு ஒரு ஸ்டேஜ் அது எல்லாம் மாறிவிட்டு அப்படின்றதுக்கு அப்புறமா அந்த கூண்டை அந்த கக்கூனை உடச்சிட்டு வெளியில் பட்டர்ஃப்ளையா எப்படி ஸோ இந்த புழுவாக இருந்ததுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்? இவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது உடலில். அதனால மாற்றம் இருக்குது. ஆன்மா மாறாது. ஓகே, ஜட இயற்கை தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். ஜட உலகில் பொதுவாக 6 நிலைகளை கிடைக்கின்றன. பிறக்கின்றன, வளர்கின்றன, சிறிது காலம் வாழ்கின்றன, இனப்பெருத்தி செய்கின்றன, தளர்கிறது, பின்னர் அழிகிறது. இத்தகைய ஜட இயற்கையே அதிபூத எனப்படும். அதிபூத அப்படின்னா என்ன? இதுதான் அதிபூத. சரியா? இந்த மாதிரி 6 நிலைகளை கடந்து வரணும். என்னென்ன 6 நிலைகள்? பிறக்கின்றன, வளர்கின்றன, சிறிது காலம் வாழ்கின்றன, இனவிருத்தி செய்கின்றன, தளர்கின்றன, பின்னர் அழிகின்றன. இந்த மாதிரி ஜட இயற்கைக்கு பேர் அதிபூதா. அதிபூத்தான இந்த மாதிரி மாற்றங்களை எல்லாம் மாற்றிட்டு அப்புறமா அழிஞ்சு போகிறது. சரியா? அதை தெரிஞ்சு வச்சுங்க. இந்த 8.4 ஸ்லோகம்னா அதிபூதா அப்படின்னு ஞாபகம் வரட்டும் உங்களுக்கு. 6 நிலைகளை கடந்து அழிஞ்சு போகிறதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதில் சின்ன குழந்தையில் இருக்கிற அந்த நிலை அடல்ட்டில் இருக்காது. ஓகே ஓகே எஸ்மா 8.5 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அந்தகாலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யஹ பிரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்யத்ர சம்சயஹ. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகமில்லை. கடைசி நிமிஷத்துல கிருஷ்ணா நாராயணா அப்படின்னு அவரை நினைச்சுன்னு நம்ம உசுரை விட்டோம்னாக்க அவர்கிட்ட கண்டிப்பா கோலோகம் தான் போயிடலாம். நீங்க நம்ம முன்னாடி பண்ணாட்டாலும் அந்த நிமிஷத்துல நமக்கு ஞாபகம் பண்ணா கூட கண்டிப்பா போயிடலாம். ஆனா நமக்கு அந்த கடைசி நிமிஷத்துல பண்ண முடியாது, அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துடுமேங்கிறதுக்காக தான் நம்ம இப்பயே விடுச்சு எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். நமக்கு கடைசி காலத்துக்கு நம்ம ஒன்றும் பண்ணாமல் முடியாமல் போச்சுன்னா இருக்கிறதுக்காக தயார் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளை கிருஷ்ண உணர்வின் முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ண உணர்வுடன் தனது உடலை நீக்கும் எவரும் உடனடியாக பரம புருஷனின்
திவ்யமான இயற்கைக்கு மாற்றப்படுகின்றனர். மரத்தை போல பணிவாக இருக்க வேண்டும் என்று பகவான் சைத்தன்யா அறிவுறுத்துகிறார். நம்ம எப்படி இருக்கணும், மரத்தை வெட்டி போடுறோம், அதுக்கு வெட்ட அது ஏதாவது இதுங்கிறதோ நம்மகிட்ட ஒன்றும் அதால பேச முடியாது. அதை பற்றியே அந்த மாதிரி நம்ம என்ன கஷ்டம் வந்தாலும் எதாக இருந்தாலும் எல்லாத்தையும் பொறுத்து கொள்றதுக்கு நமக்கு மனசுல தைரியம் இருக்கணும். அதுதான் சைத்தன்ய மகாபிரபு அதுல நமக்கு வலியுறுத்துகிறார். இந்த ஸ்லோகத்துக்கு உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் 8.5ம் அதுல என்னன்னு சொல்லு. அந்த காலே அப்படின்னா என்ன, வாழ்வின் இறுதி காலத்தில் கூட மாம் என்னை ஏவ நிச்சயமாக ஸ்மரன் நினைத்து கொண்டு முக்துவா விடுபவன் கலேவரம் உடலை எவன் ஒருவன் பிரயாதி செல்கிறான் அவன் மத்பாவம் என்னுடைய இயற்கையை யாதி அடைகிறான். ந இல்லை அஸ்தி இதில் அத்ர இங்கே சம்சய சந்தேகம். ஓகே, இது மாதிரி என்ன நினைச்சுன்னு உயிரை விடுவா எங்கிட்ட என்ன ரீச் பண்ணுவாங்கிறதுக்கு சந்தேகமே கிடையாது. ஸோ இந்த ஸ்லோகம் அந்த காலை ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஸ்ரீமத் பாகவதத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் இருக்கு. படிக்கிறீங்களா சுலோச்சனா மாதாஜி, கமலா மாதாஜி யாராவது? படிக்கிறேன். அஹானி அஹானி பூதானி கச்சந்தி கயமாலயம் சேஷாக ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அதஹ பரம். ஒவ்வொரு கணத்திலும் நூறாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றதாக நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம். யாருமே மரணம்ங்கிறத நினைச்சிட்டு அதுக்கு போய் தயாராகவே இல்லை. ஆனா ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை உயிரினங்கள் போறது, நூறாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கிறது. நம்மளாம் இப்ப எப்படி நினைச்சிருக்கோம், நமக்கு மரணம் இப்ப என்னத்துக்கு அதெல்லாம் இருக்கு, அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு. மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம். இந்த உலகத்துல அப்படிதான், இந்த உலகத்துலதான் நம்ம பர்மனண்டா இருக்கோம். நம்ம இங்க வந்திருக்கிறதுக்கு ஒரு வாடகை வீட்டுக்கு வந்திருக்கோம். இந்த வாடகை வீட்டை நம்ம இந்த சொந்தம் கொண்டாடிட்டு இங்கேயே இருக்க போறோம்னு நினைச்சிருக்கோம். இல்லை, இந்த உடல் நம்ம இங்க இருக்க போறது நம்ம பர்மனண்ட் இல்லை. இது பௌதிக வாழ்க்கை வாழ்றதுக்கு தான் இருந்துருக்கோம். இந்த பௌதிக வாழ்க்கை முடிஞ்ச உடனே ஆன்மீக வாழ்க்கையில நம்ம இப்போ விடிச்சு முன்னேறினாக்க பகவான் கிருஷ்ணரை அடையலாம். ஓகே, இது ஒரு வாடகை வீட்டுல இருக்கோங்கிறத நம்ம எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். நிஜமாவே வாடகை வீடு தங்கறதுக்கு வாடகை வீடு மாத்திரம் இல்லை, இப்போ நம்ம இருக்கிறதும் வாடகையில தான் இருக்கோம்ங்கிறது தெரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த 7.2.57 ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லியிருக்கேன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். எஸ்மா, ஸ்லோகம் 8.6 படிங்க. எஸ் மாதாஜி. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் த்யஜத்யந்தே கலேவரம் தம் தம் ஏ வைத்தி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதஹ. இந்த ஸ்லோகம் 8.5 சொன்னீங்க, அதே மாதிரி 8.6 ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது இறப்பின் போது ஒருவன் எதை நினைக்கிறாரோ அதையே அடைகிறான். நம்ம சாகிற சமயத்துல எதை நினைச்சுன்னு சாகுறோமோ, நம்ம குழந்தையெல்லாம் முடிச்சுட்டு இருக்கோம். ஐயோ, அந்த குழந்தைய யாரு பார்த்துப்பா, நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த ஜென்மத்துல நம்ம செத்து போயிட்டோம்னா அடுத்த ஜென்மம் நமக்கு இருக்குமா, என்ன பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு சில பேர் செத்து போறாரு. அப்ப என்ன பண்ணுவோம், மறுபடியும் அவளுக்கு அந்த இடத்த மறுபடியும் அந்த குழந்தையோடையே சேர்ந்து இருக்கா மாதிரி மறுபடியும் மறுபிறப்பு உண்டு. இறப்பின் போது எதை நினைக்கிறோமோ அது மாதிரி. இப்போ ஒண்ணுமில்லை, இந்த பிக்சர்ல போட்டுக்கிற பரத் மகாராஜா அவர் என்ன பண்றாரு, அவர் இறக்குற தருவாயில அந்த மானை நினைச்சிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் அந்த கதை தெரிஞ்சிருக்கும். அந்த மானை அவர் சன்னியாசம் எடுத்துட்டு வந்திருந்திருக்கார். எல்லாம் பண்ணியிருக்காரு, யாகங்கள்லாம் பண்ணியிருக்கு. ஒரு மானை துரத்தின்னு வந்துட்டு, சிங்கம் துரத்தின்னு அம்மா மானு செத்து போயிடுது. குட்டி மானு அதை ஐயோ இது யாரு காப்பாற்றுவா அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துன்னு ஆசிரமத்துல வச்சுன்னு அவர் வளர்த்துட்டு இருக்காரு. அதை வளர்த்துருக்கிற சமயத்துல பாவம் அந்த மானை அது சாப்பிட்டு தான் போச்சா, எல்லாத்தையும் குழந்தைகள் பார்த்துக்கிற மாதிரி அதையும் பார்த்துட்டு வளர்த்து கொடுக்குறாரு. அது இவருக்கு சாகர காலம் வந்தாச்சு. அந்த சாகர காலத்துல அந்த மானை நினைச்சிட்டு ஐயோ மானை யாரு பார்த்துப்பா அப்படின்னு அவர் உசுர விட்டதுனால அதோட அடுத்த ஜென்மம் அவருக்கு மானா போயிடுச்சு. நம்ம அதனால கடைசி நிமிஷத்துல நம்ம என்னவா நினைச்சிட்டு நம்ம சாகுறோமோ அந்த பிறவியும் நமக்கு உண்டு. அதனால நம்ம எதையுமே நினைச்சுக்க கூடாது. கிருஷ்ணா, நான் உங்ககிட்ட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டோம்னா நமக்கு மறுபிறவி கிடையாது. ஓகே,
தனது வாழ்வின் இறுதியில் கிருஷ்ணரை எண்ணியவாறு உடலை விடுபவன் பரமபுருஷனின் திவ்யமான இயற்கையை அடைகிறான், மற்றவர்கள் அடைவதில்லை. பரத மன்னன் மிகச்சிறந்த நபராக விளங்கிய போதிலும் வாழ்வின் இறுதியில் ஒரு மானை எண்ணியதன் விளைவாக மறுபிறவில் ஒரு மானோட உடலாக அவர் எடுக்க நேரிட்டது. பரத் மகாராஜ். ஸோ இது ஜடபரதரின் வாழ்க்கை. இது ஸ்ரீமத் பாகவதத்துல இது இருக்கு. அது முன்னாடி கதை எப்படின்னா, மருதராஜர் துறவரம் மேற்கொண்டு கானகம் போறார், அங்க தவ வாழ்வில் ஈடுபடுறார், மானின் தொடர்பால் அவருக்கு மறுபிறவியும் மானாக பிறக்கிறார். அப்புறம் பின்னாடி வந்த கதை நமக்கு அவ்வளவா தெரியாது, இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ஐடியா பார்க்கலாம். மானின் உடலை துறந்து மீண்டும் மறுபிறவி, அந்த மானோட மானா இருந்திருக்கா இல்லையா, அந்த மானா இருந்துட்டு அதுல செத்து போனதுக்கு அப்புறம் அவருக்கு மறுபடியும் மறுபிறவி அங்கீரசா முனிவரின் பிராமண குலத்தில் போய் பிறக்கிறார். அங்கீரசாங்கிற முனிவரோட அந்த பிராமண குலத்துல போய் பிறக்கிறார். பகவானின் கருணையால் முற்பிறவி நினைவில் இருந்தது, அவருக்கு முற்பிறவி ஞாபகம் வந்துடுச்சு. மன்னர் ரகுகணரின் பல்லக்கி ஜடபரதர் சுமந்து செல்றார். வழியில் எறும்புகள் ஊர்ந்து செல்ல ஜடபரதர் நின்று செல்லுதல், பல்லக்கு கோணலாக சென்றதால் மன்னர் ஜடபரதர் வாக்குவாதம். ஜடபரதர் மன்னருக்கு ஆத்ம ஞானம் குறித்து புத்திமதி கூறுறார். இந்த மாதிரி பின்னாடி அதனோட கதையெல்லாம் போகுது. ஸோ இந்த ஜடபரத் மகாராஜோடைய கதையை 5.9 பாகவதத்துல படிக்கும்போது. எஸ்மா 8.7 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. தஸ்மா சர்வேஷு காலேஷு மாமனுஸ்மரயுத்ய ச மய்யர்பித மனோ புத்திர் மாம் ஏவஷ்யஸ் அசம்சயஹ. எனவே அர்ஜுனா, என்னை அதாவது கிருஷ்ண உணர்வில் எப்போதும் எண்ணிக்கொண்டும் அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ என்ன நினைச்சிட்டுனா 24 hours நம்மளெல்லாம் கிரகஸ்தர்கள் எல்லாம் அப்படி இருன்னு சொல்லலை. நமக்குன்னு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் இப்படி ஒதுக்கிட்டு அப்புறம் நமக்கு கொடுத்த கடமைகள் என்ன, ஆஃபீஸ் போகிறவெல்லாம் ஆஃபீஸ் போய் கடமைகள் அது எடுத்துன்னு வந்த பணம் சம்பாதிச்சுன்னு வந்தால் தான் வீட்டில் சாப்பாடு போட முடியும், வீடு சௌகரியமாக இருக்க முடியும். அதனால அந்த செல்வத்தை தேடிட்டு அவங்க ஆஃபீஸ்க்கு போய் சேலரி வாங்குறதுக்கு உழைச்சி தான் ஆகணும். அதெல்லாம் செய்யலாம், அதெல்லாம் ஒன்றுத்தையும் விட்டுட்டு அவரை வான்னு சொல்லவே இல்லை கிருஷ்ண பகவான். அதனால இதை மட்டும் இதை தனியாக பண்ணணும், அதை தனியாக பண்ணணும். ஓகே, இந்த அறிவுரை பௌதீக செயல்களில் ஈடுபட்டிருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் மிக முக்கியமானதாகும். 8.7 நமக்கெல்லாம் ரொம்ப முக்கியம், எல்லா மனிதர்களுக்கும் மிக முக்கியம். விதிக்கப்பட்ட கடமையும் தொழிலையும் விட்டும்படி கடவுள் கூறவில்லை. அவற்றை தொடர்ந்து செய்து கொண்டே கிருஷ்ணரை நினைக்க முடியும். எப்படி ஈஸியஸ்ட் வே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்றார். கிருஷ்ணலோகத்திற்கு ஒருவன் மாற்றப்படுவான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஓகே, எஸ் 8.8 சொல்லுங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அப்யாசயோகயுக்தேன சேதசா நான்யகாமின பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானுசிந்தயம். பரமபுருஷ பகவானான என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி அவரை நினைப்பதில் ஈடுபடுத்தி இந்த வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பர்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். ஓகே, என்னை நினைச்சின்னு பண்றவா என்கிட்ட வந்து சேருவான். இந்த அறிவுரை பௌதிக செயலில் அது படிச்சுட்டோம். கிருஷ்ணர் மகாமந்திரத்தின் மூலம் கிருஷ்ணரை பற்றிய நினைவு மீண்டும் எழுப்பப்படுகிறது. இந்த தியான முறை எளிதானதாகும். இந்த வழிமுறையில் காது, நாக்கு மற்றும் மனமும் ஈடுபடுத்தப்படுகின்றன. புருஷம் என்றால் அனுபவிப்பாளர் இல்லையா, இல்ல காது, நாக்கு மற்றும் மனம் எல்லாமே ஈடுபடுறது. ஸ்ரீமத் பாகவதத்துல 6.1 இது ஒரு கதை, அஜாம்பிளன் கதைன்னு சொல்லி இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை நான் ஒரு ஜஸ்ட் ஒரு இது கொடுக்குறேன், அதுக்கப்புறம் படிச்சுக்கோங்க. டெப்த்தில் படிக்கணும்னா. கான்யாகுப்ஜா எனும் ஊரில் அஜாமிலன் என்ற ஒரு பிராமணன் இருந்தான். அவன் ஒரு வேசியை மனம் புரிந்து பிராமண குணங்கள் அனைத்தையும் இழந்தான். மனைவி மக்களை பராமரிப்பதற்காக கொலை செய்யறான், கொள்ளையடிச்சான், சூதாடுதல், ஏமாற்றுதல், பல அனைத்து வகையான பாவச்செயலையும் ஈடுபட்டான். அவருக்கு 88 வயசு வரைக்கும் அந்த மாதிரியே வாழ்ந்துருந்தான். அவருக்கு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அந்த பிராமணனுக்கு ஏன் தோணுச்சு, பிராமணனா இருந்தோமோ அவன் ஒரு நாளைக்கு காட்டுல போயிட்டே இருக்கும்போது காட்டுல ஒரு தாசியை பார்த்துடுறான். அவ எப்படி பிஹேவ் பண்றாளோ, ஒரு இவளை ஒரு தகாத ஆண்டவனோட உறவு வச்சிருக்கிறத பார்த்துடுறான். அப்போலேருந்து அவனுக்கு ஒரு மனசு இது பண்ணி
அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பிராமணன் கல்யாணம் ஒரு வேசி அவளையே கல்யாணம் பண்ணிட்டு அந்த வேசியை கல்யாணம் பண்ணிட்டு பார்த்துட்டு குடும்பத்தை 88 வயசு வரைக்கும் குடும்பம் முடிச்சிருக்கான். அவனுக்கு எத்தனை குழந்தைகள் பிறந்தது? 10 மகன்கள் இருந்தார்கள். கடைசி மகன் பெயர் நாராயணன். அந்த குழந்தையின் மழலை பேச்சாலும் நடையாலும் அவன் மீது அஜாமிலர் அதிக பற்று கொண்டான். வயசாயிடுச்சு. அந்த காலத்துல கடைசி நிமிஷத்துல கடைசி காலத்துல அவன் அந்த குழந்தை பிறகு நாராயணன் பேச்சு அதை பார்த்து ரொம்ப ஆசையா இருந்தான். அன்பின் மீதால் குழந்தையை எப்போதும் கொஞ்சம் கொண்டு நாராயணா இங்க வா, நாராயணா இதை சாப்பிடு என்று பலமுறை அவர் பெயரை சொல்லி அழைத்து அவரது நினைவாகவே வாழ்ந்தான். தனக்கு மரணம் நெருங்குவதை கூட அவர் உணரவில்லை. அவருக்கு மரணம் நெருங்குவது கூட அவனுக்கு வரவில்லை. மது மயக்கத்திலிருந்து ஆணும் பெண்ணும் உறவு கொள்வதை அஜாமிலன் காணுதல். இந்த பிக்சர் அதான் காமிக்கிறது. அவன் மது மயக்கத்தில் அது மாதிரி பண்றான். ஸோ இந்த மாதிரி அவனுக்கு கடைசி காலம் வரப்போது கூட அவனுக்கு தெரியல. ஒரு நாளைக்கு அஜாமிலனுக்கு பயங்கரமான தோற்றத்தோடு கூடி யமதூதர்கள் கையில் பாசக்கயிற்றுடன் வருவதை கண்டான். கையில கயிறை பிடிச்சி யூசின் போகிறதுக்காக வரான். அதனால கலக்கம் அடைந்து தன் மகனை நாராயணா அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட்டுட்டார். யாரு? அஜாமிலன். 88 வயசு. அப்போ போய் நாராயணா அப்படின்னு கூப்பிட்டார். பகவான் தெய்வீக நாமத்தை பயத்தின் காரணமாக உச்சரித்த போதெல்லாம் அவர் தெய்வீக நாமம், ஆனால் தம் புள்ளையே தான் அவர் கூப்பிடுறார். அது குற்றமின்றி இருந்ததால் உடனடியாக விஷ்ணு தூதர்கள் அங்கே அஜாமிலின் உயிரை பிரிப்பதிலிருந்து யமதூதர்களை தடுத்தார்கள். யமதூதர்கள் எல்லாரையும் அவரோட உயிரை பிடுங்கணும்னு பார்க்குறார். அதை பண்ண விடாத இந்த விஷ்ணு தூதர்கள்லாம் அதை எடுக்கக்கூடாதுன்னு தடுக்கிறார். அது அவளுக்கெல்லாம் ஆச்சரியமா பார்க்குறா. இது எப்படி இவாள்லாம் தடுக்கிறா அப்படின்னு யமதூதர்கள் பார்க்குறா. யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையிலான வாத பிரதிவாதங்கள் நிறைய நடக்கிறது. அப்புறம் யமதூதர்களுக்கு யமராஜர் வழங்கிய அறிவுரை. யமராஜர் சொல்ல அவரை விட்டுட்டு விஷ்ணுவே சொன்னதுனால நம்ம பண்ண வேண்டாம். அப்புறம் பக்தர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பார். பாவத்தை அழிக்கும் ஹரிநாமம் யமராஜரிலிருந்து பாதுகாக்கப்பட்டார். யாரு? அஜாமிலன் யமராஜரிலிருந்து பாதுகாப்பு. யமதூதருக்கும் விஷ்ணு தூதருக்கும் இடையே நடந்த சொற்பொழிவை கேட்ட பிறகு அஜாமிலன் உயிர்களுக்கும் முழுமுதற் கடவுளுக்கும் இடையிலான உறவை பற்றி தெய்வீக மத கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடிஞ்சது. அப்புறம் தான் அவருக்கு எல்லாமே புரிஞ்சுது. அந்த 88 வயசு வரைக்கும் அவர் மாதிரியா வாழ்ந்துட்டு அப்புறம் அவர் இப்போது ஒரு முழுமையான தூய பக்தராயிட்டார். எனவே அவர் செய்த பாவச் செயல்கள் அனைத்தையும் நினைவுபடுத்த முடிந்தது. இதை செய்ததற்காக மிகவும் வருத்தப்பட்டார். அவர் ஹரிபக்தி நெறியில் வாழ்ந்து பின்னர் வைகுண்ட விமானம் ஏறி வைகுண்டம் அடைந்தார். ஓகே, அவர் பெரிய பக்தனாயிட்டார். அதனால வைகுண்டத்திலேருந்து வைகுண்ட விமானம் வருது அவர் அழைச்சின்னு போறதுக்கு. அதுல ஏறிண்டு அவர் வைகுண்டத்தை பார்க்க போய் சேர்ந்துட்டார். எஸ்மா 8.9 படிக்கும். எஸ் மாதாஜி. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனீயாம்சம் அனுஸ்மரேத்யஹ சர்வஸ்ய தாதாரம் அசிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமசஹ பரஸ்தாத். எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறந்தவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்து உன்னதமானவர் என்று பரம புருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். சூரியனை போன்று பிரகாசமானவர், சூரியனை போல பல சூரியன்களுக்கு உண்டான பிரகாசத்தை உடையவர் இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம். ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரம புருஷனை ஒருவர் அந்த மாதிரி நினைச்சிருந்து தியானம் பண்ணணும். அவரை தியானம் பண்ணச்சு எப்படி இருக்கணும்? அவர் எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர் அப்படின்னு. ஓகே, பகவான் கவி என்று அழைக்கப்படுகிறார். இங்க கவிம் புராணம் தான் ஆரம்பிக்கிறது. கவி ஏன் கவிங்கிறது? அவர் கடந்த எதிர்காலத்தினை அறிந்தவர் என்பதால் எல்லாம் அறிந்தவர் ஆவார். ஜீவாத்மாவின் அளவு முடியில் 10,000 ஒரு பங்கு ஆகும். அது முதல் சாப்டர்லயே படிச்சுட்டோம். செகண்ட் சாப்டர்ல படித்தோம். 1/10,000 இந்த டிப் ஆஃப் த ஹேர் தான் ஆத்மாவுடைய அளவு. இந்த கவினாக்க எல்லாம் பகவான் கவி என்று ஏன் அழைக்கப்படுகிறார்? கடந்த எதிர்காலத்திலே அறிந்தவர். இது பூமி பிரம்மாவை பார்க்க சென்று அசுர மன்னர்களின் மூலம் ஏற்பட்ட பேரிடர்களை கூறினாள். பூமி பசு வடிவம் பெற்று பிரம்மாவின் முன் தன் கண்களில் கண்ணீர் வடித்தாள். பின்னர் பிரம்மா விஷ்ணுவிடம் பிரம்மாவுக்கு ஒரு செய்தி அனுப்பும்போது அவர் தனிப்பட்ட முறையில் தியானம் செய்து கொண்டிருந்தார். பிரம்மா தேவர்களை நோக்கி செய்தியை தெரிவித்தார். ஓகே, பிரம்மாவும் விஷ்ணுவை வழிபடுறார். இந்த பற்றி விலாச விரிவாக்கம்ங்கிறதுல
பலராம பகவானிலிருந்து தோன்றியவை. வசுதேவர், சங்கரஷ்ணன், பிரத்யும்னன், அனிருத்தா. பிரபல வழிபாடுகள் முழுமையாக ஆற்றல் மிக்கவை. வைபவ வழிபாடுகள் ஓரளவு சக்தி வாய்ந்தவை. ஓகே, அதுக்காக இந்த படம் போட்டிருக்கு. எஸ்மா 8.15 படிப்போம். எஸ் மாதாஜி. மாம் உபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்திம் பரமாம் கதாஹ. இந்த ஸ்லோகமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி 8.15 5-6 சொன்னேன். அதே மாதிரி இது 8.15 ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதே நிமிஷம். பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டார்கள். பக்தியோடு இருக்கிற யோகிகள்லாம், அந்த மகாத்மாக்கள்லாம் என்னை அவர்கிட்ட பகவான் கிட்டக்கு போனதும் திரும்ப இந்த உலகத்திற்கு திரும்பி இந்த தற்காலிகமான டெம்பரரி வேர்ல்டுக்கு அவர் திரும்பி வருதே கிடையாது இல்லையா? ஏன்னா அவளுக்குலாம் ஏற்கனவே ஹை எலிவேட்டட் பொசிஷன்ல போய் இறங்கிட்டு அவள்லாம். தற்காலிகமான ஜட உலகம் பிறப்பு, இருப்பு, முதுமை, நோய் எனும் துன்பங்களால் நிறைந்துள்ளது. எனவே மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்து கோலோக விருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ணலோகத்தை அடைபவன் இயற்கையாகவே இங்கு திரும்பி வர விரும்புவதில்லை. மகாத்மாக்கள் அடையும் மிக உயர்ந்த இலக்கு. மகாத்மாக்கள்னா பகவானை நினைச்சிட்டு எப்போதுமே பக்தி யோகிகளா இருக்கா இல்லையா, அவள்லாம் மகாத்மாக்கள். அவள் திரும்பி வரணும்னு அவளுக்கு ஆசையே பட மாட்டான். ஓகே, இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, பரமலோகத்தின் வேத சாஸ்திரங்கள் அவ்வியக்த, அக்ஷர மற்றும் பரமாகதி என்று விளக்குகின்றன. வேறு விதமாக கூறினால் அந்த உலகம் நமது பௌதீக பார்வைக்கு அப்பாற்பட்டது, வர்ணிக்க இயலாதது. ஆனால் மகாத்மாக்கள் அடையும் மிக உயர்ந்த இலக்கு அதுவே. தன்னையுடைய உணர்ந்த ஆத்மாக்களிடமிருந்து தெய்வீக சக்திகள் பெறும் மகாத்மாக்கள் படிப்படியாக கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டை விருத்தி செய்கிறார்கள். மேலும் பௌதீக உலகில் எந்த லோகத்திற்கும் உயர்வு பெற அவர்கள், அதை தவிர்த்து பௌதிக உலகத்தில் எந்த லோகத்திற்கும் உயர்வு பெற அவர்கள் விரும்புவதில்லை. அது மட்டுமின்றி ஆன்மீக உலகத்திற்கு மாற்றம் பெறுவதற்கான விருப்பமும் அவர்களிடமில்லை. அந்த அளவிற்கு அவர்கள் திவ்யமான தொண்டில் மூழ்கியுள்ளார்கள். கிருஷ்ணரது உறவையும் கிருஷ்ணரதையும் தவிர அவர்களுக்கு வேறு ஒன்றுமே தேவையில்லை. இதுவே வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். இந்த ஸ்லோகம் பரம புருஷரான கிருஷ்ணரது பக்தர்களை குறிப்பிட்டு சொல்கிறது. கிருஷ்ண உணர்வில் உள்ள இந்த பக்தர்கள் வாழ்வில் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறார்கள். வேறு விதமாக கூறினால் அவர்கள் மிகவும் உயர்ந்த ஆத்மாக்கள் ஆவார். ஸோ இந்த 8.15 ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம்ன்றதுக்காக உங்களுக்கு சொல்லிவிட்டேன். எஸ்மா 8.16 சொல்லுங்க. எஸ் மாதாஜி. பிரம்ம புவனால் லோகாஹ புனர் ஆவர்த்தினோர்ஜுன மாம் உபேத்ய தூ கௌந்தேய புனர்ஜன்மன வித்யதே. தேவலோகங்களை அடைபவர் மீண்டும் பிறப்புக்கு உட்படுகின்றார்கள். பிரம்மலோகம், சந்திரலோகம் மற்றும் இந்திரலோகத்தையும் சேர்ந்தவர்களும் பூவிலுக்குள் மறுபடியும் வீழ்ச்சி அடைகிறார்கள். ஜட உலகில் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. என்கிட்ட நீங்க வந்துட்டேன்னா உங்களுக்கு மறுபிறவி கிடையாது. ஓகே, ஹெவன் அட் வார், எல்லாமே கலவரம் நிறைந்த இந்த உலகம், கலவரம் நிறைந்த பூமி, நரகமும் மிகவும் கொடுமையானது. இதெல்லாம் விட்டுட்டு நம்ம கிருஷ்ணர்கிட்ட நம்ம போகணும்னா நம்ம என்ன பண்ணணும்? சாண்டிங் பண்ணி அவருடைய கிருஷ்ணா கான்சியஸ்ல நம்ம டிவோஷனல் சர்வீஸ் நிறைய நம்ம பண்ணினோம்னாக்க நம்ம கிருஷ்ண லோகத்துக்கு போயிடலாம். மறுபிறவி கிடையாது. ஓகே, மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இறைவன் காலமும் அது போன்று நீண்டது. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றன. பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்வியக்துடன் இணைந்து விடுகின்றார்கள். மீண்டும் பிரம்மாவின் பகலும் போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகிறார்கள். இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது, என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும்
அந்த பகுதி அழியவே அழியாது கிருஷ்ணலோகம். எஸ்மா, ஒரு நிமிஷம். ஓகே, 24 படிங்க, 24, 25 படிங்க. எஸ் மாதாஜி. அக்னிர்ஜோதிரஹ சுக்லஹ சன்மாசா உத்தராயணம் தத்த பிரயாத கச்சந்தி பிரம்ம பிரம்ம விதோ ஜனாஹ. धूमो रात्रिस्तथा कृष्णः सन्मासा दक्षिणायनं तत्र चान्द्रामसं ज्योतिर्योगी प्राप्य निवर्तते. இந்த ஸ்லோகம் ரொம்ப இதுவும் ரெண்டும் தட்சிணாயன புண்ணிய காலத்துல போனா நல்லது, இது உத்தராயணத்துல போனதெல்லாம் சொல்றா இல்லையா, அது என்னங்கிறது இந்த 2 ஸ்லோகம் வருது. ஒரு நிமிஷம். இதுக்கு முன்னாடி 8.21 ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்தங்கள் கூறுகின்றனோ, எது பரமகதியாக அறியப்படுகிறதோ, எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்ப வருவதில்லையோ, அதுவே எனது உன்னத இருப்பிடம். கோலாகல பிருந்தாவனம் என்று அறியப்படும் கிருஷ்ணரின் இந்த பரம இருப்பிடம் சிந்தாமணி கருக்களால் செய்யப்பட்ட மாளிகைகளை உடையது. 8.21 ஸ்லோகம் நம்ம படிக்கல, அதை நீங்க அப்புறமா படிச்சுக்கோங்க, அட்வான்ஸ் கிளாஸ்ல படிக்கலாம். இருந்தாலும் அது என்னங்கிறத உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். சிந்தாமணி கற்களால் செய்யப்பட்ட மாளிகைகளை கொண்டது. விரும்பு உணவினை வழங்கும் கற்பக மரங்களும் அளவின்றி பால் சுரக்கும் சுரபி பசுக்களும் அங்கு உள்ளன. அந்த உன்னத இருப்பிடத்தை பல்லாயிரக்கணக்கான லட்சுமிகளினால் பகவான் சேவை செய்யப்படுகிறார். கோவிந்தர் என்று அழைக்கப்படும் ஆதிபுருஷனான அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணமாவார். பகவான் புல்லாங்குழலை ஊதும் பழக்கமுடையவர். அவரது திவ்யமான ரூபம் அனைத்து உலகையும் கவரக்கூடியதாகும். அவரது கண்கள் தாமரை இதழ்களை போன்றவை. அவரது மேனி நிறம் மேகத்தின் நிறத்தை போன்றது. அவரது உடல் அழகு கோடிக்கணக்கான மன்மதனாக்களை மிஞ்சுவதாக அமைகிறது. அவர் மஞ்சள் நிற உடை உடுத்தி கழுத்தில் மாலை அணிந்து தலையில் மயில் தொகை அணிந்துள்ளார். பிரம்ம சமிதியில் முழு முதற் கடவுளின் இருப்பிடத்தை விட உயர்ந்தது எதுவும் இல்லை என்று அதுவே பரமகதி என்றும் கூறுகிறது. பிரம்ம சங்கீதத்தில் 1.3.11 அது சொல்றது. ஓகே, இப்போ 8.4 கிருஷ்ணரது உயர்ந்த ஆன்மீக திவ்யமானதும் நித்தியமானதுமாகும். ஜட இயற்கையின் மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டது கிருஷ்ணரது உயர் சக்தி வரைக்கும் படிச்சாச்சு. இப்போ 8.24 என்ன சொல்றது? பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியின் பகலில் நல்ல நேரத்தில் வளர்பிலே உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இந்த உலகை வைத்து சென்று அந்த பரமனை அடைகிறார்கள். பரமனை அடையிறதுக்கு எப்போ போய் சேர்ந்தா நல்ல விசேஷம்னு சொல்றா, பகல்ல நல்ல நேரத்துல வளர்பிறை இருக்கு இல்லையா, 2 வாரம் வளர்பிறை இருக்கும். க்ரோயிங் ஸ்டேஜ் ஆஃப்டர் அமாவாசைக்கு அப்புறம் வரதெல்லாம் வளர்பிறைன்னு பேரு. அந்த 2 வாரங்கள்ல சூரியன் வந்து வடக்கு நோக்கி செல்ற 6 மாசத்துல இந்த உலகை விட்டு போறவாழ்ல பரமலோகத்தை அடைய முடியும். அதே மாதிரி 8.26 24 அப்படி சொன்னோம். 25ல புகையிலும் இரவிலும் தேய்பிரிகளும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்கள் இந்த உலகை விட்டு செல்லுபவர்கள் சந்திரலோகத்தை அடுத்து மீண்டும் திரும்பி வருகிறார்கள். அதுதான் இந்த 2 புண்ணிய காலம். இது உத்தராயண புண்ணிய காலத்துல போனா நேர பகவான்கிட்ட போயிடலாம். தட்சிணாயன புண்ணிய காலத்துல போனாக்க, அதாவது இந்த தட்சிணா என்ன, தெற்கு நோக்கி சூரியன் இருக்கிற சமயத்துல அந்த 6 மாதங்கள்ல உலகத்தை விட்டு நம்ம போறோம்னா சந்திரலோகத்தை அடையலாம். மற்ற லோகத்துக்கெல்லாம் போயிட்டு மதிப்பிறவிங்கிறது உடையது. அதனாலதான் நம்ம இந்த ஜென்மத்துல எப்படி பாவம் பண்றோமோ புண்ணியம் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு மறுபிறவி கிடைக்குன்னு சொல்றோம் இல்லையா. அது 100% உண்மை. இல்லை இந்த 24 25 நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோ. உத்தராயண காலத்துல போனோம் நம்ம பகவான் இப்போ வேண்டினாலே அதெல்லாம் நம்ம எல்லாம் உத்தராயண காலத்துல போறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு. இருந்தாலும் நம்ம பண்ற கர்மாக்கள் பகவானை வேண்டிண்டா மாத்திரம் போறாது. இன்னும் என்னென்ன கர்மாக்கள் நம்ம பண்றோமோ அதுக்கெல்லாம் பண்ணின கர்மாக்களுக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு அது கேரி ஓவர் கிடையாது. இனிமே நம்ம என்னென்ன தப்பு பண்ணாம இருந்து பகவானை வேண்டின்றாலும் பகவானுக்கு ஒரு ஃபுல் டிவோஷனல் சர்வீஸ்ல இருந்தாலும் தப்பு பண்றவா பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். அது பண்ணினாக்க அதுல பிரயோஜனம் கிடையாது. அவள்லாம் தட்சிணாயன புண்ணிய காலத்துக்கு தான் போவா. இந்த மாதிரி பியூர் டிவோட்டியா இருந்துட்டு பகவானை கம்ப்ளீட்டா இருக்கிறவாள்கிட்ட தப்பு தண்டா எதுவுமே பண்ணாது இருக்கிறவாள்லாம் வளர்பெரியான
உத்தராயண புண்ணிய காலத்தில் பகவானை அடைய முடியும். ஓகே. 8.4 கிருஷ்ண உணர்வில் உள்ள தூய பக்தன் திரும்பி வருவதற்கான பயம் கிடையாது. பூலோகவாசிகள் மரணத்தின் போது சந்திரலோகத்தை அடைகிறார்கள். காலப்போக்கில் பூவிலிருந்து திரும்புகிறார்கள். உயர் வைப்பை சேர்ந்த ஆத்மாக்கள் சந்திரனில் உள்ளனர். எல்லாம் சந்திரனுக்கு போனதுனாக்க நம்ம எல்லாம் வந்து சந்திரனுக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா நம்ம ஃபுல்லு டிவோட்டி பியூர் டிவோட்டியெல்லாம் அங்கே போயிட்டு, அதனால அங்கே நல்ல இடம் தான். சந்திர கெட்ட இதுன்னு சொல்லலை. ஆனால் மறுபடியும் பிறக்கிறதுக்கு நமக்கு வழி இருக்கு. அதனால உத்தராயண புண்ணிய காலத்தில் போனோம் நம்ம அப்படின்னா நம்ம ஃபுல் பியூர் டிவோட்டியாக இருக்கிறோம். எஸ் 28 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. லாஸ்ட் ஸ்லோகம். எஸ் மாதாஜி. वेदेषु यज्ञेषु तपः सुचैव दानेषु यत् पुण्यफलं प्रतिष्ठम् अत्येति तत्सर्वम् इदं विदित्वा योगी परं स्थानम् उपैति चाद्यम्. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்மஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பது இல்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். ஓகே. அவன் எப்படி உன்னத இடத்துல எல்லாத்தையும் படிச்சுட்டு வேதங்களை படிக்கணும், தவம் புரியும், தானங்கள் நிறைய தானங்கள் கொடுக்கறது விசேஷம். நம்மகிட்ட 1000 ரூபாய் இருந்ததுன்னா அதில் ஒரு 10 ரூபாயான எடுத்து தானம் கொடுக்கறது விசேஷம். நம்ம கோயிலெல்லாம் போனால் எதுக்கு கோயிலில் உண்டிக்கு போடுறோம், காசு போடுறோம். உண்டியில் போட்டால் அந்த காசானது அது ஒரு 10 ரூபா காயினை போடுறோம், இல்லைன்னா ஒரு 5 ரூபா காயினை போடுறோம். எதுக்கு போடுறோம்? அதெல்லாம் வச்சுட்டு பகவானுக்கு ஏதாவது பூ வாங்கி போடுவா, அங்கே இருக்கிற எல்லாருக்கும் சாப்பாடு அன்னதானம் பண்ணுறாலே அதுக்கு எடுத்துப்பா. ஏதோ நம்மளால அது ஒரு 4 பருக்கைக்கு உண்டான காசு போடும். நம்ம அதை விட இன்னும் நிறையாவே கொடுக்கலாம். நம்மகிட்ட 1000 ரூபாய் இருந்ததுன்னா 100 ரூபா வரைக்கும் தாராளமாக பகவானுக்கு கொடுத்து நம்ம அந்த மாதிரி புண்ணியத்தை அடையும். இந்த கோயிலுக்கு தான் கொடுக்கணும்னு நான் சொல்லலை, எந்த இடத்துல வேணாலும். இப்போ நம்ம கோயில் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ நடந்துருக்கு, அந்த டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கோயிலுக்கு கொடுக்கலாம். இல்லை இப்போ நடந்துருக்கிற டெம்பிளில் அந்த இடத்துல அன்னதானத்துக்கு பூக்களை வாங்கி கொடுக்கறதுக்கு, பூ அலங்காரம் பண்ணுறா இல்லையா, அதுக்கு கொடுக்கலாம். ஏதாவது ஒரு இதுக்கு நம்மளாலானது ஒரு சேவை பண்ணணும். ஓகே. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சேவை பண்ணணும். யோகிங்கிறவங்க யோகி பரம் ஸ்தானம் உபேத் சாத்தியம் அப்படின்னா பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை பார்த்து இதெல்லாம் பக்தி தொண்டை செயலாற்றுவதன் மூலமாக அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். கிருஷ்ண உணர்வையும் பக்தி தொண்டையும் முக்கியமாக விளக்கக்கூடிய 7வது அத்தியாயத்தின் சுருக்கம் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் வந்து 8.28 வந்து 7th சாப்டர் அண்ட் 8th சாப்டருடைய பக்தி தொண்டை பற்றி முக்கியமாக சொல்லியிருக்கிறத பற்றி அதனுடைய விளக்கம் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு ஷார்ட் ஃபார்மாக இந்த ஸ்லோகம் சொல்லியிருக்கு. சரியா? இப்போ வந்து உங்களுக்கு கோலோக பிருந்தாவன் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்காக இந்த படம் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பிரம்ம சமீதால எப்படி சொல்லியிருக்கிறது டீட்டெயில்ஸ்லாம் இருக்குதுல்ல. இது பிருந்தாவனம், கோலோக பிருந்தாவன். கிருஷ்ணர் இருக்கார் அங்கே. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நம்ம இந்த இடத்துக்கு தான் நம்ம போகணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கேன். எல்லாரும் இந்த இடத்துக்கு தான் நம்ம போகணும். முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்கள் பண்ணி நம்ம பக்தி இதை டிவோஷனல் சர்வீஸை இம்ப்ரூவ் பண்ணிட்டு கிருஷ்ணர் இடத்துக்கு போகிறதுக்கு செய்யணும். இது வந்து கோலோக சார்ட்டை போட்டு எப்படி அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இத்தனை இதெல்லாம் மற்ற இதுக்கெல்லாம் போயிட்டு தேவர் சந்திரலோகம்லாம் சொன்னோம் இல்லையா, மற்ற பிறவிகள்லாம் எடுக்கிறதுக்கு அங்கங்கே போயிட்டு அங்கே நம்ம பண்ண புண்ணியங்கள்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பி வந்துடுவோம். மறுபடியும் இருக்கணும். அந்த மாதிரியே நடந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும்னு நம்ம இப்போவே கிருஷ்ண உணர்வுல நம்ம கம்ப்ளீட்டாக டெப்த்தில் இருந்து ஃபுல் இதில் பண்ணோம்னாக்க நம்ம கிருஷ்ண லோகத்துக்கு நேராக போயிடலாம். மறுபிரிவே கிடையாது. இதுவும் கோலோக சாப்டர் கண்டினியூஷன் தான். இது ஒரு போர்ஷன் எடுத்து காமிச்சிருக்கேன் இதில். ஸோ கோலோக பிருந்தாவன் எப்படி இருக்கும், கிருஷ்ணர் லீலை, அவரோட கிருஷ்ணரோட லீலைகள், அவர் பசுக்களோடையும் மாடுகளோடையும் பசு மாடுகளோடு இருப்பார். அவருடைய ஃப்ரெண்டு அதெல்லாம் எப்போதுமே அங்கே நம்ம வந்து அடுத்த ஜென்மம்னு எடுத்தால் அங்கே போய் ஒரு புல்லாவான்னு பிறக்கணும் அப்படின்னு நமக்கு அப்படி தான் பிரார்த்தனை இருக்குது இல்லையா. ஏதாவது சின்ன அவருடைய அங்கே லீலைகள்லாம் நடக்கிறது, அம்மாவோட ஓடி பிடிச்சி விளையாட்டு ஒழிஞ்சுட்டு அம்மா அடிக்க வரா இல்லை இல்லையா, எல்லாம் அங்கே நம்ம போய் பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்கலாம். இது முக்குந்த மாலா சோஸ்திரத்தில் இது சொல்லுது. எஸ் கமலாஜி, இந்த ஸ்லோகம் படிக்க முடியுமா? கிருஷ்ணத்வதிய மாதாஜி.
कृष्ण त्वदीय परपङ्गज पञ्जरान्ध मत्यैव मे विसदु मानस राजहंसः प्राणप्रयाण समये कपादपित्तैः खण्डावरोदन विदौ स्मरणं कुदस्ते. என்ன சொல்றது இந்த ஸ்லோகத்துல? மரணம் ஏற்படும் சமயத்திலும் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கபம், வாதம், பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை உருக்கி குரலை ஒடுக்கி மனசை தடுமாறும்படி செய்து விட்டால், மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு தான் என்ன செய்யறதுங்கிறதுக்கு தான் இது முகுந்த மாலா சோஸ்திரத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் வருது. அப்படின்னா என்ன பண்ணணும்? அதனால நம்ம இப்பவே நம்ம பகவானை பண்ணினாக்க அதனுடைய பலன்கள் நமக்கு பண்ண முடியாத போச்சுன்னா கடைசி நிமிஷத்துல அதுக்கு பதில் கிடைக்கும். ஓகே, பகவத்கீதையின் மீது நம்பிக்கை உள்ளவன் பகவத்கீதையை பக்தனிடமிருந்தே கேட்க வேண்டும். ஒரு பக்தன்கிட்ட தான், அதை தூய பக்தன்கிட்ட தான் பகவத்கீதையை நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. 8ஆம் அத்தியாயம். அர்ஜுனனோட 8 கேள்வி கேட்கலாம். 8.1-4 வரைக்கும். இறுதி தேர்வு, இறப்பு, இறுதி தேர்வு, பரத்தை அடைதல், தூய பக்தியே சிறந்தது அப்படின்னு மொத்தம் 28 to 29 ஸ்லோகாஸ் இருக்குது. 28. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம பண்ணணும்னா முக்கியமானது மகாமந்திரத்தை தினமும் ஒரு மாலையாவது ஜபிக்கிறேன் என்று நான் முடிவு செய்கிறேன். எல்லாரும் அப்படியே ஒரு ஓத்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு மாலை பண்ணணும்னு. ஸோ அது நான் ஒரு மாலைக்கு மேலே பண்ணுறவாள்லாம் இன்பிட்வீன் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா சிவாசாதி கௌரபக்த பிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாலைக்கு போகணும். செகண்ட் மாலை போணுச்சு. ஸோ எல்லாரும் ஒரே ஒரு டைம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லிட்டு இந்த வாஞ்சகல்பத்தை இந்த ரூபசி சொல்லிட்டு கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். வாஞ்சாகல்பத ரூபசிச்ச கிருபா சிந்துபியோ ஏவச்ச பச்சிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா.